போயா மைக் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். பட் ஆனால் இந்த வீடியோ நான் போட்டதே கிடையாது. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் போயா மைக்கில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அதில் வர இப்போ நீங்கள் சவுண்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணுறீங்க. பட் ஆனால் வந்து சவுண்டு ரெக்கார்ட் ஆகிருக்கும்னு பாப்பிங் ஆகிருக்காது. ஸோ இந்தமாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணுறது நான் ஒரு மெத்தடில் சொல்கிறேன். மொபைல் செட்டிங்ஸில் மைக்ரோஃபோன் ரெக்கார்ட் சவுண்ட் அது கிளிக் பண்ண உடனே ஒன்று இருக்கும். அந்த ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம என்ன தான் ரெக்கார்ட் பண்ணாலும் ரெக்கார்ட் பண்ணாத மாதிரியே இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் இருந்தால் அப்படி இருக்கும். சிஸ்டம் ஆடியோ அண்ட் மைக்ரோஃபோன் சவுண்ட் இதை நீங்கள் செலக்ட் பண்ண போதும். நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதுலாம் கிளியராக பர்ஃபெக்டாக கேட்கும். இந்த மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன சொல்லுது கரெக்டு தானே?